Bosch 9 kg fully automatic front load washing machine. Key features: 9 kg drum capacity, anti-wrinkle technology, anti-stain technology, EcoSilence drive. இப்போ இந்த Bosch 9 kg fully automatic front load washing machine பத்தின full review பார்க்கலாம். Design and features: Bosch இந்த washing machineக்கு 9 kg stainless steel drum provide பண்ணிருக்காங்க. இதனால 4 to 5 members இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த washing machine ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். இந்த washing machine ரொம்பவே காம்பாக்டான டிசைன்ல இருக்கிறதால கம்மியான ஸ்பேஸ் தான் யூட்டிலைஸ் பண்ணும். வெரைட்டியான ஃபேப்ரிக்ஸை வாஷ் பண்றதுக்காக ஸ்டீம், ஷர்ட்ஸ், காட்டன், சிந்தெடிக்ஸ், wool உங்க நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரி டிஃபரெண்ட் இன்டெலிஜென்ட் வாஷிங் ப்ரோக்ராம்ஸை Bosch இதுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம the speed perfect மோட கொடுத்திருக்கிறதால இன்னுமே நம்ம துணிகளை ஃபாஸ்டரா வாஷ் பண்ணிக்க முடியுது. ஆன்டி wrinkle டெக்னாலஜி: இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணும்போது க்ரீசிங் அண்ட் ட்விஸ்டிங்கை மினிமைஸ் பண்ணி துணிகள்ல உள்ள சுருக்கத்தெல்லாம் ரிமூவ் பண்ணுது. இதனால நம்ம துணிகள்லாம் அயர்ன் பண்ண மாதிரி நீட்டா கிடைக்குது. ஆன்டி ஸ்டெயின் டெக்னாலஜி: இந்த டெக்னாலஜி ஆயில், டீ, காஸ்மெட்டிக்ஸ் மாதிரியான துணிகள்ல உள்ள விடாப்பிடி கரைகளையும் ஈஸியா ரிமூவ் பண்ணுது. நம்ம பிஸி லைஃப்ல க்ளோத்ஸை ஃபாஸ்ட் அண்ட் கிளீனா வாஷ் பண்றதுக்காக இதுல குயிக் 15 ப்ரோக்ராம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. EcoSilence டிரைவ்: ஃபிரிக்ஷன்ஸை ரெடியூஸ் பண்றதுக்காக இந்த EcoSilence டிரைவ் மோட்டார்ல பிரஷஸ்க்கு பதிலா பவர்ஃபுல் மேக்னெட்ஸை யூஸ் பண்ணிருக்காங்க. இதனால மோட்டாரோட டியூரபிலிட்டி லாங் லாஸ்டிங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் இருக்கும். அண்ட் இதோட ஆபரேஷன்ஸ் எல்லாமே நாய்ஸ் ஃப்ரீயாவும் இருக்கும். ஆக்டிவ் வாட்டர் பிளஸ் ஃபீச்சர்: துணிகளோட லோட்ஸ்க்கு ஏத்த மாதிரி தண்ணியை எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ண இதுல ஆக்டிவ் வாட்டர் பிளஸ் ஃபீச்சரை கொடுத்திருக்காங்க. இதனால வாட்டர் கன்சப்ஷன் ரொம்பவே கம்மியாகுது. 1400 RPM மோட்டார். இந்த வாஷிங் மிஷின்ல ஹையர் ஸ்பின் கொடுத்திருக்கிறதால துணிகள்ல உள்ள வாட்டர் கண்டென்ட் குயிக்கா அப்சர்வ் பண்ணி ஃபாஸ்டர் ட்ரையிங்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. டிஜிட்டல் கவுண்ட் டவுன் இண்டிகேட்டர்: உங்க வாஷ் சைக்கிள்ஸை மானிட்டர் அண்ட் மேனேஜ் பண்றதுக்காக இதுல யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் LED டிஸ்ப்ளே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கூடவே இதுல சைல்ட் லாக் ஃபீச்சரும் இருக்கு. வாரண்டி: இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த வாஷிங் மிஷினுக்கு Bosch 2 years of standard warranty provide பண்ணிருக்காங்க. And silver color variantல இந்த washing machine available இருக்கு. So இவ்ளோ facilities இருக்கிற Bosch 9 kg full automatic front load washing machine பத்தின current selling price and பூர்விகாவோட exclusive offers என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க official website ஆன www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற பூர்விகா ஷோரூமை மறக்காம விசிட் பண்ணுங்க.